அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து. மனுமுறை கண்ட வாசகம் கொன்று தின்ன மனிதனுக்காகவே படைக்கப்பட்டது என்ற கருத்திலிருந்து மனிதர்கள் என்றும் மாறவில்லை. இதை மாற்ற இக்கதையில் வரும் மனுநீதி சோழனின் மகன் வீதி விடங்கனின் உயிரும் அவனது தேர்ச்சக்கரத்தில் இறந்த பசுங்கன்றின் உயிரும் ஒன்றே என்று வள்ளலார் வாதிடுகிறார். உயிர்கள் அனைத்தும் ஒன்றே, அவற்றில் உயர்வு தாழ்வு என்ற பேதமில்லை என்பதே இக்கதையின் முடிந்த முடிவு. தனது மகனின் செய்கைக்கு வருந்தி எல்லா பாவங்களையும் பட்டியலிட்டு என்ன பாவம் செய்தேனோ என்று மனுநீதி சோழன் புலம்புவதாக வள்ளலார் வழங்குவது அருமையிலும் அருமை. இது குழந்தைகளுக்கு ஒரு ஆத்திச்சூடி, பெரியவர்களுக்கு கொன்றை வேந்தன், நாளைய ஜீவகாருண்ய சமுதாயத்திற்கு வழிகாட்டி. பாடலை கேட்போமா? நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, பரவு போக்கொழிய வழியடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, கலந்த ஸ்நேகரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்டோரம் பேசி வாழ்வு அழித்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குடத்தை தூர்த்தேனோ, ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர் கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையார்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலே கோதங்கும் பிரேட்சத்தை அழித்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ, சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கற்றவர் தம்மை கடுக்கடுத்தேனோ,
கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ குருவை வணங்க கூசி நின்றேனோ குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ பக்ஷியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ தவம் செய்வோரே தாழ்வு சொன்னேனோ ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ சிவனடியாரை சீறி வைத்தேனோ சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ மாதா பிதாவை வைது நின்றேனோ தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனோ தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடித்தேனோ என்ன பாவம் செய்தேனோ என்ன பாவம்